morning, students. Good morning. Very good morning. Today we are going to see an interesting story. The Bird King. Okay. The story name is The Bird King. What can you see here? Birds. Arish, what can you see here? Birds. Logit? Animals. Other than birds and animals, what else you can see here? Birds-யும் animals-யும் தவிர வேற என்ன பார்க்குறீங்க? Say Ashwin, very good. Say Ashwin. Tree. Very good. Clap for Ashwin. Good. Okay. Where can you see the trees, animals and birds? Trees, animals, birds-லாம் எங்க பார்க்கலாம்? காட்டில் பார்க்கலாம். காட்டுக்கு என்ன இங்கிலீஷில்? ஜங்கிள். ஜங்கிள்னு சொல்லலாம், இன்னொன்று சொல்லுவாங்க ஃபாரஸ்ட். ஓகேவா? ஜங்கிள்னு சொல்லுவாங்க, ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. ஓகே, குட். Now listen to me. This place is jungle. The jungle has trees, birds and animals. ஓகேவா? The jungle has trees, birds and animals. Can you say me the king of the forest? Who is the king of the forest? Lion. Lion is the king of animals. எல்லா animalsக்கும் king யாரு? Lion. Do the birds have king? No. The birds have no king. The jungle has trees, animals and birds. Lion is the king of the forest. The birds have no king. Birds-க்கு கிங்கே இல்லை. The birds say, அதனால birds என்ன சொல்கிறாங்கன்னா, we want a king. What do the birds say? Okay, birds என்ன சொல்கிறாங்க? We want a king. We want a kingனா எங்களுக்கும் ஒரு ராஜா வேணும். அனிமல்ஸ்க்கு மட்டும் கிங் இருக்காங்கல்ல, அதனால பேர்ட்ஸ் எங்களுக்கும் ராஜா வேணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஓகேவா? அப்புறமா ஒவ்வொரு பேர்ட்ஸாக நான் ராஜாவாக நிற்கிறேன் சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குரிய தகுதிகளாக சொல்ல போகிறாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் யார் வரப்போகிறான்னு பார்க்கலாம். ஓகேவா? The first comes the peacock. What bird is this? Peacock. The first comes the peacock. Peacock எப்படி இருக்குமா பார்க்கறதுக்கு? அழகா இருக்கு. அதுக்கு என்ன இருக்கு அழகா? அதுக்கு feathersன்னு சொல்லுவாங்க. சரியா? feathers. ஓகே ஓகே. பீகாக் அதை பற்றி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். The first comes the peacock and the peacock says, a king looks good. I have beautiful feathers. I have a lovely tail. I can be king. Peacock என்ன சொல்லுதுன்னா, ஒரு ராஜா பார்க்கறதுக்கு அழகாக இருப்பார், எனக்கு அதே மாதிரி அழகான ஃபெதர்ஸ் இருக்குது. சரியா? என்னுடைய டெய்லும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, அதனால் நான் என்னவா இருப்பேன்? ராஜாவாக இருப்பேன் அப்படின்ட்டு பீகாக் சொல்லுது. ஓகேவா? You should say with action. Looks good. I have beautiful feathers. I have a lovely tail. I can be king. ஓகேவா? இப்போ பீகாக் சொல்லிட்டு போயிடுச்சு. Now let's see the next bird. Next bird என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். Now the crow comes. The next bird, the second bird is crow. Let's see what does the crow say. Crow என்ன சொல்லுச்சுன்னு பார்க்கலாமா? First I will say the dialogue. You should not repeat after me. Afterwards you can repeat. Okay? A king is very clever. I am clever. I can do many things. I must be king. அது என்ன சொல்லுதுன்னா, a king is very clever. ஒரு கிங் எப்படி இருப்பாங்க?
கிளவராக இருப்பாங்க, அறிவாளியாக இருப்பாங்க, புத்திசாலியாக இருப்பாங்க. ஐ ஆம் கிளவர். அதே மாதிரி புத்திசாலியாக நான் இருக்கேன். ஐ கேன் டூ மெனி திங்ஸ். என்னால் நிறைய காரியங்கள் வந்து என்னால் பண்ண முடியும். அதனால் நான் வந்து என்னவா நிற்கிறேன், ராஜாவாக நிற்கிறேன்ட்டு யார் சொல்கிறது? க்ரோ. ஓகே, are you all ready to repeat the dialogue now? Yes. Okay. A king is very clever. I am clever. I can do many things. I must be king. Okay. Which bird came first? First which bird came first? Peacock. Now the second? Crow. Okay. Crow வந்து சொல்லிட்டு போயிடுது. Have you all seen a crow? Yes. நம்ம எல்லாரும் க்ரோ பார்த்துருக்கீங்களா நீங்கள்? நம்மளை சுற்றி நிறைய இடத்துல க்ரோ வந்து நிறைய இருக்கும். We can see many crows in our surroundings. Do you think a crow is clever? Crow clever-ஆ இல்லையா? Yes, crow is clever. Do you know the story of a clever crow? Clever crow ஸ்டோரியில் ஜாடியில் கொஞ்சோண்டு தண்ணி இருக்கும். காக்காக்கு வந்து அது தண்ணி குடிச்சு பார்க்கும். அதால் குடிக்க முடியாது. உடனே பக்கத்தில் இருக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாம் எடுத்து ஜாடியில் போடும். தண்ணி மேலே வந்துடும். அந்த தண்ணியை வந்து குடிச்சிட்டு காக்கா சந்தோஷமாக பறந்து போகும். ஓகேவா? ஃப்ரம் தி ஸ்டோரி இட்ஸ் ஷோர் தட் த க்ரோ இஸ் வெரி கிளவர். அதனால தான் க்ரோ வந்து என்ன சொல்லுது? ஐ ஆம் கிளவர், ஸோ ஐ வில் பி த கிங்னு க்ரோ வந்து சொல்லுது. ஓகேவா? நவ் லெட்ஸ் see which bird is going to come next. அடுத்த பேர்ட் பார்க்கலாமா? ஓகே, நவ் த நெக்ஸ்ட் பேர்ட் இஸ் owl. Owl comes and says, a king is wise, I am wise, I can see at night, I must be king. Owl என்ன சொல்லுதுன்னா, a king is wise. Wiseனா விவேகமானவராக இருப்பாங்க. ரொம்ப வந்து என்னது, அவங்களாம் அனுபவம் வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. சரியா? நிறைய காரியங்களை சிக்கலெல்லாம் வந்து தீர்த்து வைக்கிறவங்கள தான் வந்து வைஸ் கிங்குன்னு சொல்லுவாங்க. சரியா? அதனால் ஆல் வந்து என்ன சொல்லுது? ஐ ஆம் வைஸ், ஐ கேன் see at night. நைட்டில் கூட என்னால் நல்லா பார்க்க முடியும். உங்களை எதிரிக்கிட்டேருந்து நான் என்ன பண்ணுவேன்? நைட்டில் நான் நல்லா காவல் காப்பேன். ஐ மஸ்ட் பி கிங் அப்படின்ட்டு ஆல் வந்து சொல்லுது. Now are you ready to repeat the dialogue? Yes. Repeat after me. A king is wise. I am wise. I can see at night. Action பண்ணு லோகித். I can see at night. I must be king. Okay va? Okay. First, what does the peacock say? I am beautiful. What does the crow say? Clever. What does the owl say now? I am wise. Very good. இந்த மாதிரி ஆளுக்கு நான் கிங் ஆகிறேன் ஃபஸ்ட்டு பிகாக் சொல்லிச்சு, க்ரோ சொல்லிச்சு, ஆல் சொல்லிச்சு. அதனால் மைனா நெக்ஸ்ட் பேர்ட் வந்து என்ன பண்ணுதுன்னா மைனா வந்து ஒரு ஐடியா கொடுக்குது. அது என்ன ஐடியான்னு பார்க்கலாமா? என்ன சொல்லுதுன்னா, let the birds have a race. All birds can fly. The bird king must fly the highest. The bird who can fly far in the sky will be the king. மைனா வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி நமக்குள்ளே சண்டை போட தேவையில்ல. நம்ம எல்லாரும் வந்து என்ன பண்ணலாம்? ஃப்ளையிங் ரேஸ் வந்து நம்ம வைக்கலாம். லெட் த பேர்ட்ஸ் ஹேவ் அ ரேஸ். எல்லாரும் ஃப்ளை பண்ணலாம். யார் வந்து ரொம்ப ஹையாக ஃப்ளை பண்ணுறாங்களோ அவங்கள நம்ம என்ன பண்ணலாம்? கிங்காக தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைனா வந்து என்ன பண்ணுது? ஐடியா கொடுக்குது. ஓகேவா? ரிப்பீட் ஆஃப்டர் மீ. லெட் த பேர்ட்ஸ் ஹேவ் அ ரேஸ். All birds can fly. The bird king must fly the highest. The bird king must fly the highest. The bird who can fly far in the sky
will be the king. ஓகேவா? மைனா இந்த மாதிரி ஐடியா கொடுக்குதா? மைனா ஐடியா கொடுத்த உடனே யாருக்கு ரொம்ப ஜாலி ஆயிடுச்சு? ஈகிளுக்கு ரொம்ப ஜாலி ஆயிடுச்சு. ஏன் ஈகிளுக்கு ஜாலியாக இருக்கும்? அதனால தான் என்ன பண்ண முடியும்? ரொம்ப ஹைட்டாக பறக்க முடியும். மற்ற பறவைகளோட அதுதான் ஹைட்டாக பறக்க முடியும். அதுக்கு ஒரு தைரியம் வந்துருச்சு. நம்ம தான் என்ன பண்ணுவோம்? ரேஸில் வின் பண்ணுவோம், நம்ம தான் ராஜா ஆவோம்னு சொல்லிட்டு அந்த கழுகுக்கு ஒரு தைரியம் வந்துருச்சு. ஓகேவா? ஈகிள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? தட்ஸ் அ குட் ஐடியா. I can fly very high. Nobody can fly so high. என்ன சொல்லிச்சு? ரிப்பீட் பண்ணலாமா? That's a good idea. I can fly very high. Nobody can fly so high. Next வந்து என்னது? ரேஸ் வந்து flying race வந்து நடக்க போகுது. ஓகே? Now the birds are ready for the flying race. அவங்க எல்லாரும் என்ன பண்ண போறாங்க? பறக்க போறாங்க. ஓகே? Now let's see who is flying the highest. யார் ரொம்ப ஹைட்டா பறக்கறான்னு பார்க்கலாமா? ஓகே, start flying. Who is flying the highest? யார் நல்ல ஹைட்டா? Eagle. Who is flying the highest? Eagle. Who wins the race? யார் ரேஸ் வின் பண்றா? Eagle wins the race. Now who becomes the king? Who becomes the king of birds? Yaar? Who becomes the king of birds? Eagle. Eagle wins the race and eagle becomes the king of birds. Okay? Do you all understand the story? Yes, very good. Now I will ask you some simple questions. You should answer me from the story. இந்த ஸ்டோரியில இருந்து simple questions கேட்பேன். நீங்க எல்லாரும் ஆன்சர் பண்ணணும். நித்திக், are you ready? What is the story about? இந்த ஸ்டோரி வந்து எதை பத்தினது? King of King. Sanjana, very good, clap for Sanjana. இந்த ஸ்டோரி எதை பத்தினது? The bird king. Which bird becomes the bird king? எந்த bird king ஆனாங்க? Eagle becomes the bird king. Very good. Can you name the birds who want to become king? எந்தெந்த பேர்ட்ஸ்லாம் கிங்கா ஆகணும்னு நினைச்சாங்க? பீகாக், ஈகிள், க்ரோ. மைனா வந்து ஐடியா சொல்லுச்சு. ஆவுல். ஓகேவா?